எதிர்காலத்துல எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் பண்ணிருப்பாங்க. இடம் வந்து இவ்வளவு பலமா இருந்தது. இது பொதுமக்கள் போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இதை நாங்க சரவணன் சொன்னோம். அவர் 2 நாளுக்கு முன்னாடி இந்த இடத்த பார்வையிட்டாரு. பார்வையிட்டு அடுத்த 2 நாள் கழிச்சு அவரு சொந்த தனிவழியே அவருக்கு மக்களுக்கு போயிட்டு வரதுக்கு வசதி கொடுத்தோம். இளைஞர்கள் சார்பாக அனைவருக்கும் பாத்ரூம் போறதுக்கு வரது கஷ்டமா இருக்குது, ரொம்ப பள்ளமா இருக்குது, கொஞ்சம் ஏறி இறங்க முடியல, அதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொன்னா யாரோ வந்து பாத்துட்டு போறாங்க, யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அவர் சரவணன் கிட்ட சொன்னா அவர் செஞ்சு கொடுக்குறாரு. இந்த பள்ளம்